அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 8/11/2024 காலை 4:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. நேற்றைக்கு நாம் அறிவித்த இடங்களில் பரவலான மழைப்பொழிவு, அதாவது ஆங்காங்கே இருக்கும் தமிழகத்தில் அநேகமான இடங்களில் மிதமானது முதல் சற்று கனமழை அப்படின்ற மாதிரி, கடலோரங்களில் ஆங்காங்கே ஒரு கனமழையும், அதாவது இந்த தெற்கு டெல்டா அப்படின்ற மாதிரி வச்சுங்க. டெல்டாவின் பகுதிகளே, அதாவது கடலோரத்திலிருந்து வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள் என ஆங்காங்கே இந்த ரேடார் அமைப்பில் பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரியும். ஆங்காங்கே அப்படியே சிதறி மழைப்பொழிவு, அதே மாதிரி மேகமூட்டம் வந்து அவ்வப்போது மழைப்பொழிவு, தூறல் அப்படி இப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கு 8 நாம் என்ன சொல்லியிருந்தோம், ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பே சொல்லியிருக்கோம், தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா பகுதிகள் அப்படின்ற மாதிரி. நேற்றைக்கு மாலையே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவுங்க. அதாவது எப்படின்னா, இந்த டெல்டா கடலோரங்களில் மழைப்பொழிவு, அது நைட்டு, அதாவது இந்த இரவு முழுவதும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு தான் வந்தது. தற்பொழுது சூழ்நிலை கூட இந்த 4:30 மணி அறிக்கையில் இந்த டெல்டா ஓரங்களில் மழைப்பொழிவு, இது படிப்படியாக அது உள்பகுதியில் ஆங்காங்கே வரும். அதாவது அந்த நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு இடங்கள்லையும், மற்றும் தென் மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் காரைக்குடி பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவு முன்னேறும். இது வரும் மணி நேரங்கள் தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக இன்றைக்கு மழைப்பொழிவு. இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றது, இன்றைக்கான வானிலை அமைப்பு எப்படி பார்த்திங்கன்னா, இலங்கைக்கு கிழக்கு புறமாக அந்த காற்று சுழற்சி நீடித்து கொண்டு, மற்றும் அந்தமானுக்கு வடபகுதியில் மற்றும் ஒரு காற்று சுழற்சியானது தீவிரமான காற்று சுழற்சியாகாது, இரண்டும் இணைப்பை ஏற்படுத்தி குளிர் அலையும், அதாவது வட இந்திய குளிர் அலை, மியான்மர் தரைப்பகுதியிலிருந்து வரும் குளிரலை மற்றும் வடதுருவ குளிரலை, இரு காற்று இணைவாக வெப்ப நீராவி காற்று, நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வரும் நீராவி காற்றும், இரு காற்று அமைப்பு நாம் ஏற்கனவே மியான்மருக்கு ஒரு நல்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் என்று சொல்லியிருந்தோம். தென் பர்மா, அதாவது தெற்கு மியான்மர் பகுதியில் நல்ல ஒரு கனமழை, மிக கனமழை அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கண்டிப்பாக அங்கே நல்ல ஒரு கனமழை கொடுத்து வருகிறதா சொல்லணும். இந்த அமைப்பு வரும் நாட்களில் இது அந்த நீள்வட்ட பாதை என்று நம்ம கடந்த ஒரு வார காலமாகவே சொல்லியிருந்தோம். இந்த நீள்வட்ட பாதையானது அது சுருங்கி மீண்டும் தமிழக கரை அருகே 10-11 தேதிக்கு மேலே ஒரு மழைப்பொழிவு அப்படின்றது சொல்லியிருக்கோம். இந்த இருகாற்று இணைவு அமைப்பு மாறி மாறி அமைந்து கொண்டிருப்பதால் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் கனமழையும், அப்படி சில இடங்களில் தூறலாகவும், அப்படி விட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுத்து கொண்டு தான் வருகிறது. இது படிப்படியாக இந்த வானிலை அமைப்பு மாறும். இது இந்த செட்டிங்ஸ் அமையிற இடம் பொறுத்து கண்டிப்பாக ஒரு நல்ல கனமழையை கொடுக்கும். 10 தேதிக்கு மேலே இந்த சென்னை வடகடலோரங்களில் கண்டிப்பாக ஒரு கனமழை வாய்ப்பு தெரிகிறது. இது அந்த தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழகத்திற்கு ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே தமிழகத்தில் ஆங்காங்கே படிப்படியாக பரவலாக ஒரு மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். வரும் நாட்களில் வானிலை எப்படி அப்படின்றத வானிலையோடு இணைந்திருந்தால் மட்டும்தான் நமக்கு தெரியும். இந்த சிஸ்டம் இலங்கை மீது, அதாவது தமிழகத்தின் ஊடாக பயணித்து இது அரபிக்கடல் சென்ற பிறகு மீண்டும் ஒரு சிஸ்டம் மீண்டும் ஒரு புதிய நிகழ்வானது சுமத்ரா தீவிற்கு அருகே உருவாவதற்கான வாய்ப்பு தெரிகிறது. அதாவது நிலநடுக்கோட்டுக்கு அருகே அப்படின்ற மாதிரி தென் வங்கக்கடல் பகுதியில் கண்டிப்பாக அது வானிலையோடு இணைந்திருந்தால் தான் எந்த மாதிரியான வானிலை அமைப்பு வருகிறது அப்படின்றது நம்ம அப்பப்போ அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கான மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே ஒரு சில இடங்களிலும், வட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இருக்கலாம். நன்றி, வணக்கம்.